ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பேர்ட்ஸ் அண்ட் டெக்னிக்கல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பஜ்ஜீஸ் முட்டை போகிறதுக்கான 5 அறிகுறிகள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் தொட்டு கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு சின்ன லைக் ஒன்று போடுங்க. நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ஒரு RX பூஸ்ட் சாப்பிட்டா மாதிரி இருக்கும். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷன் எங்களுக்கு கிடைக்கும். அதனால் லைக் போடுங்க. வாங்க டாபிக்குள்ளே போகலாம். என்னோடய பஜ்ஜீஸ் எக் வச்சுருக்கு. பஜ்ஜீஸ் எக் வைக்கணுன்னா மேட்டிங் ப்ராசஸ் நடந்திருக்கணும். அப்போ தான் எக் வைக்கும். ஒரே கேஜில் 2 ஃபீமேல் இருந்தால் கூட சில டைமில் எக் வைக்கும். அந்த ஃபீமேல் வைக்கிற எக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்ஃபர்டைல்ஸ்ட் எக்காக தான் இருக்கும். உங்களுக்கு ஃபர்டிலைஸ்ட் எக், அன்ஃபர்டைல்ஸ்ட் எக் எப்படி பார்க்கணுன்னு சொல்லிட்டு தெரியலனா எங்கள் சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். பஜ்ஜீஸ்க்கு இது மாதிரி நடந்தால் தான் உங்களுக்கு எக் வைக்கும். இது மாதிரி நடக்கலைன்னா கண்டிப்பாக அந்த பஜ்ஜீஸ் எக் வைக்காது. மேல் அண்ட் ஃபீமேல் உங்களுக்கு எப்போவுமே கொஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்தவங்க நீங்கள் கண்டுபிடிக்கலாம் அது எக் வைக்க போகுதுன்னு சொல்லிட்டு. பஜ்ஜீஸ்க்கு மேட்டிங் ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிச்சுன்னா 10 நாளுக்குள்ளே அது எக் வச்சிரும். அது எக் வைக்க சொல்ல 1, 2, 3 அது மாதிரி உங்களுக்கு லைனாக தான் வைக்கும். உங்களுக்கு ஒரே நாளில் எல்லா எக்கும் வைக்காது. அது ஃபஸ்ட்டு ஒரு 2 எக் வைக்கும், அதுக்கப்புறம் ஒரு 3 எக் வைக்கும், அதுக்கப்புறம் 2 வைக்கும். அது மாதிரி தான் எக் வைக்கும் உங்களுக்கு. பஜ்ஜீஸ் எக் வச்சு 21 டேஸில் சிக் ஹேச்சிங் ஆகிடும். 21 டேஸில் எக்கு ஹேச்சிங் ஆகலைன்னா நீங்கள் எக்கு எடுத்து போட்டுறாதீங்க. ஒரு 10 நாள் வெயிட் பண்ணி பாருங்கள், அவசரப்படாதீங்க. அதுக்கப்புறம் பொரிக்கலைன்னா எக்கு எடுத்து தூக்கி போட்டுருங்க. பஜ்ஜீஸ் எக்கு வைக்கிறப்போ கால்சியம் பிளாக் அதிகமாக சாப்பிடும். வழக்கத்துக்கு மாறாக அதிகமாக சாப்பிடும் அது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கேஜில் எப்போவுமே கட்டில் ஃபிஷ் போன் அவசியம் வச்சுருக்கணும் எப்போவுமே. அப்போ தான் பஜ்ஜீஸ் அது போடுற எக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதோட ஓடு நல்லா திக்னஸாக இருக்கும். எல்லா சிக்கும் உங்களுக்கு ஹேச்சிங் ஆகும். அதனால தான் சொல்கிறாங்க, கேஜில் எப்போவுமே கட்டில் ஃபிஷ் போன் எப்போவுமே வச்சுருக்கணும். பஜ்ஜீஸ் எக் வைக்கிற டைமில் கால்சியம் தேவை அவசியம். அதனால தான் அது கால்சியம் பிளாக் சாப்பிடும் அதிகமாக, வழக்கத்துக்கு மாறாக. அந்த டைமில் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் நம்ம பஜ்ஜீஸ் எக் வைக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த கட்டில் ஃபிஷ் போன் நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். 100 கிராம் 30 ரூபா விற்கிறாங்க. அது வாங்கி இது மாதிரி ஹோல்டர் ஒன்று விற்கிறாங்க. இதுக்குன்னு தனியாக பெட் ஷாப்பில் விற்பாங்க. அதில் வாங்கி நீங்கள் சொருகி விட்டுங்க. கீழே வைக்காதீங்க. அது போடுற வேஸ்டேஜெலாம் அதில் மிக்சிங் ஆகிடும் அந்த கட்டில் ஃபிஷ் போனில். அதனால் ஒரு ஹோல்டர் வாங்கி அதில் சொருகி வைங்க. அடுத்து உங்கள் ஃபீமேல் எக்கு போடுற டைமில் அதோட வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். பழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் அதிகமாக இருக்கும் எப்போவுமே அதோட வேஸ்டேஜ். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம்.
அடுத்தது ஃபீமேல் பட்ஜீஸ் பார்த்தீங்கன்னா பானைக்கு பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கும். அது பானைக்குள்ளே வந்து போயிட்டு வந்துன்னே இருக்கும். அது பானையெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும் எப்போவுமே. அது மாதிரி எக் வைக்கிற டைமில் தான் இந்த ஃபீமேல் வந்து அது மாதிரி பண்ணும். அதை வச்சு நீங்கள் நம்ம பட்ஜீஸ் வந்து எக் வைக்க போதும்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். பட்ஜீஸ் வந்து எக் வைக்கிற டைமில் நம்ம வந்து அதுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்லாம் கொடுக்கணும். அப்போ தான் அது வைக்கிற எட்டு வந்து நல்லா வந்து திக்னஸாக இருக்கும், நல்லா ஹேச்சிங் ஆகும் எல்லா சிக்குமே உங்களுக்கு. பட்ஜீஸ் ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொல்லிட்டு எங்கள் சேனலில் வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். அப்புறம் கைன்மாஸ்டர் எடிட்டிங் வீடியோஸும் போடுறோம், பார்க்காதவங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பட்ஜீஸ் வந்து எக் வைக்கிற டைமில் அதோட அடி வயிறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குண்டாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம் நம்ம பட்ஜீஸ் வந்து எக் வைக்க போதும்னு சொல்லிட்டு. ஃபீமேலோட செஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எக் வைக்கிற டைமில் கொஞ்சம் முடி வந்து இருக்காது. அது வந்து எக் வைக்கிற டைமில் தன்னோட ஃபெதரை வந்து லாஸ் பண்ணிட்டோம். அது தன்னோட எக்கை வந்து கதகதப்பாக வச்சுக்கிறதுக்காக அது மாதிரி பண்ணோம். பட்ஜீஸ் கேஜில் வந்து எப்போவுமே பானையை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வைங்க. ஒரு கிளச்சு முடிஞ்சோன்னே அடுத்த கிளச்சுக்கு வந்து பானையை எப்போவுமே சுத்தப்படுத்தி வைங்க. பானைக்குள்ளே வந்து சிக்கு இருக்கிற டைமில் கூட நீங்கள் எப்போவுமே பானையை வந்து அடிக்கடி செக் பண்ணிகிட்டே இருங்க. அதில் வந்து சகதி வந்து ரொம்ப ஆயிடுச்சுன்னா வந்து அதோட சிக்குங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டம். சிக்குங்களோட கால்லாம் அதில் போயிட்டு மாட்டிக்கும். அதனால் சிக்கு வந்து இறக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப இருக்குது. அதனால் வந்து பானையை வந்து செக் பண்ணிகிட்டே இருங்க அடிக்கடி. பானைக்குள்ளே வந்து எக் இருக்கிற டைமில் பல்லிலாம் வராமல் பார்த்துங்க. பல்லி அந்த முட்டையை வந்து சாப்பிட்டு போயிடும். கேஜ் எப்போவுமே தரையில் வைக்காதீங்க, கொஞ்சம் ஹைட்டான இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அப்போ தான் பல்லி பூனை இதெல்லாம் வந்து தொந்தரவு இருக்காது உங்களுக்கு. பட்ஜீஸ் கேஜில் வந்து வாட்டர் வந்து டெய்லி சேஞ்ச் பண்ணுங்கள். வெயில் காலம் வேறு வந்துடுச்சு. இப்போ பட்ஜீஸ் கேஜை வந்து துணி போட்டு எப்போவுமே வந்து மூடி வைங்க. பட்ஜீஸ்க்கு வந்து கோல்டான ஃபுட்டாக கொடுங்க. புதினா, கொத்தமல்லி, கீரை வகைகள்லாம் கொஞ்சம் கொடுங்க. இந்த வெயில் காலத்துக்கு அதுதான் வந்து நல்லதாக இருக்கும். அதுக்கு வெயில் காலமாக இருக்கிறதால பட்ஜீஸ்க்கு வந்து இந்த டைமில் வந்து கோதுமை ஃபுட்டுலாம் கொடுக்காதீங்க. அது ரொம்பவே ஹீட்டு, அது உங்களுக்கு ஒத்துக்காது, லூஸ் மோஷன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணி ஆல் சொட்டு கொடுத்துங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.